ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, ஏற்கனவே வீடியோவில் சாமி மூணு பசி மூணு பசின்னு என்னன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் சாமி. மூணு பசின்னா சாமி, எல்லா ஜீவராசிங்களுக்கும் மனிதர்கள் எல்லா உயிரினங்களுக்கும் மூணு பசி சாமி. அந்த மூணு பசியோட தன்மை என்னன்னு சாமி உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன் சாமி. அந்த மூணு பசிங்கிறது சாமி, முத பசி முத பசி மனப்பசி, ரெண்டாவது பசி வயிற்று பசி, மூணாவது பசி உடல் பசி. இந்த பிறப்போட பிறப்போட எல்லா மனிதர்கள் உயிரினங்களுக்கு எல்லாமே இந்த மூணு பசி தான் சாமி. இந்த இதே ஆரம்பம். இந்த பிறப்பே இந்த மூணு பசி தான் ஆரம்பம். இந்த மனிதன் உலகத்திலே அனைத்து ஜீவராசிக்கு எல்லாத்துக்கும் சாமி இது மூணு தான் இருக்கு சாமி. அந்த மூணு பசிங்கிறது மொத பசி சாமி, மனப்பசி என்றால் என்ன, அது எப்படின்னு உங்களுக்கு இன்னைக்கு விளக்கமா சொல்றேன் சாமி. சாமி, இந்த மனம்ங்கிறது இருக்கு சாமி. இந்த மனப்பசி சாமி, நம்ம தாய் கருவறையிலிருந்து நாங்கள் இந்த இந்த பிறக்கும் போது அந்த ஒரு தாய் அந்த கருவறையிலிருந்து வெளியே வரத்துக்குள்ள அந்த தாய் அவங்க மறுபிறப்பு எடுக்கணும் சாமி. அந்த குழந்தையா நம்ம கருவில் இருக்கும்போது அவங்க அந்த உயிரையே பணைய வச்சு போராடி தன் குழந்தை எப்படியான்னு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும். அந்த தாய் மறுபிறப்பு எடுத்து அந்த தாய் போராடி இந்த உலகத்துக்கு அந்த குழந்தை நம்ம இந்த உலகத்துக்கு அந்த தாய் இந்த உலகத்துக்கு கொண்டு வராங்க. அந்த தாய் படாத கஷ்டப்பட்டு ஒன்று உயிர் கூட போகலாம், இல்லைன்னா அந்த கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய கொண்டு வந்துருவாங்க. அந்த குழந்தை வந்தவுடனே சாமி, அந்த குழந்தை வந்த உடனே அழுவும் போது அந்த தாய்க்கு தான் தெரியும் சாமி. தன் குழந்தைக்கு பசி எடுக்குது அப்படின்னு அந்த தாய்க்கு தான் அந்த உணர்வு அந்த குழந்தை மேல தெரியும். பசி எடுக்குது நம்ம குழந்தைக்கு, அழுவுதுன்னு அந்த குழந்தை அழும். பசிக்காக தான் அழுவும். ஆனா தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு பசி எடுக்குது, நம்ம பசி ஆத்தணும் அந்த தாய்க்கு தான் தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு யாரு பசி ஆத்துவாங்களோ அந்த குழந்தைக்கே தெரியாது. அந்த குழந்தைக்கு மொத்தத்துல அழுவும், பசிக்காக அழுவும். ஆனா நாம அதை புரிஞ்சுக்குவோம், குழந்தை அழுவுதுன்னு அப்படின்னு. அந்த மனம் யாருக்கு அந்த குழந்தையோட மனம் என்ன தேடுன்னா பசி மட்டும்தான் தேடும். அந்த வயிற்றுக்கு வயிறு பசி எடுத்து நம்ம மனம் என்ன அலைமோது சாமி. ஆனா நம்ம பசி எடுத்துக்கிச்சு இந்த மனம் தெரியும். இந்த மனம் சாமி இந்த பசிக்காக தேடும். அந்த பசியை தேடும்போது அந்த தாய்க்கு தெரியும், அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த தாய் தன் குழந்தைக்கு அந்த பசி ஆத்துவம் அப்படி பால் கொடுத்து, அப்பதான் அந்த குழந்தைக்கு அந்த மனம்ங்கிறது யாரோ நம்மளுக்கு பால் கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த குழந்தைக்கு தெரியும். அப்பதான் அந்த மனமே நம்மளுக்கு பசி ஆத்துறாங்கன்னு அந்த குழந்தைக்கு அப்பதான் தெரியும். அது யார் ஆத்துறாங்க என்னன்னு கூட தெரியாது அந்த குழந்தைக்கு. அப்ப ரெண்டாவது பசி எடுக்கும்போது, சரி நம்ம பசி எடுத்தா நம்ம அழுதா நம்மளுக்கு அந்த உணவு கொடுப்பாங்கன்னு அந்த குழந்தைக்கு யாரு கொடுக்குறாங்க கூட அப்பயும் தெரியாது. அந்த குழந்தை அழுவும் போதெல்லாம் சரி நம்மளுக்கு பசின்னு அழுவும்போது யாரோ நம்மளுக்கு பால் கொடுப்பாங்க, அது தன்னை அறியாம அது அழுவும். அழும்போது அந்த தாய் பால் கொடுக்கும்போது அந்த மனம் என்ன ஆகுது, தாய்ப்பற்று அந்த குழந்தைக்கு தாய்ப்பற்று தான் வரும். ஏன்னா அந்த தாய் தான் சாமி அந்த குழந்தைக்கு அந்த தாயின்னு உணர்றதே அந்த தாய் தான். அந்த மனசு உணரும். தாய் பாசம்பாங்க. அந்த தாய் பாசங்கிறது அந்த யாரு பசி தீர்க்கிறாங்களோ அந்த தாய் பாசம் அந்த குழந்தைக்கு அப்பதான் தாய் தான் அப்படின்னு அந்த மனம் உணர ஆரம்பிக்கும். அது நாளாக இதுதான் அம்மா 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 சொல்லி கொடுத்து சாமி அந்த தாய்க்கு மனம் மனம் அந்த தாய் மேலதான் தாய் பாசம் வந்துடும். அந்த தாய் பாசம் வரும்போது அப்புறம் தான் அந்த தாயாகப்பட்டவங்க தான் சாமி, இதுதான் உங்க அப்பா, இதுதான் பெரியப்பா, இது எல்லாம் அந்த தாய் தான் சாமி அந்த மனத்துக்கு உணர்வு வைப்பாங்க. அந்த மனதுக்கு அந்த குழந்தைக்கு இதுதான் உங்க சொந்தம் பந்தம், தாய் தந்தை தாத்தா பாட்டி, இது எல்லாமே அந்த தாய் சொன்னாதான் அந்த தகப்பனே தெரியும். இதெல்லாம் அந்த தாய்க்கு சொல்லாம அந்த குழந்தைக்கு தெரியாது. அப்பதான் சாமி அந்த குழந்தை
அந்த மனங்கிறது என்ன ஆகுதுன்னா சாமி, தாய் அடுத்தது சாமி அப்பா மேல போகும் அந்த குழந்தை. இது இப்ப இங்கதான் சாமி அந்த மனம் என்ன நிலையில ஆகும் இப்ப மட்டும் நீங்க பாருங்க. அந்த மனம் அப்பதான் அங்க மாயைங்கிற ஒரு கேம் ஆரம்பம் ஆகுது. மாயே அந்த மனம் என்ன ஆகுதுன்னா மாயேங்கிறதுக்குள்ள அப்பதான் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கிறது அந்த மாயை தாய் ஒவ்வொன்று சொல்லி கொடுக்கறது இந்த உலகத்துல. அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்க அந்த மனம் எங்க கொண்டு போய் வைக்கிறாங்கன்னா மாயை. அந்த மாயைங்கிறது கர்மா பந்தம், அது பேர் தான். அந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லி கொடுக்கறது, அப்பான்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்பதான் அப்பான்னு அந்த குழந்தைக்கு தெரியும். அப்புறம் ரெண்டாவது தாத்தா பாட்டி சித்தப்பா. இந்த கர்மா பந்தம் அங்க அந்த குழந்தைக்கு உருவாகும். இவங்க சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு என்னவோ அந்த மனம் பதிவாகும். ஓ, இதெல்லாம் நம்ம சொந்தம் பந்தம் இது எல்லாமே அந்த குழந்தைக்கு அப்பதான் மனம் எங்க வைக்கிறாங்க இந்த மாயைங்கிற ஒரு கர்மா பந்தத்துல உருவாயிடும். இப்ப ரெண்டாவது சாமி அந்த குழந்தை தேடு அப்பா பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு அந்த குழந்தை மனம் என்ன ஆகும்னா இந்த மாயைங்கிற பந்தத்துக்குள்ள அது நிக்க ஆரம்பிக்கும். அது நிக்க ஆரம்பிக்கும் போது அப்புறம் ரெண்டாவது அந்த தாய் சொல்லி கொடுக்கறது என்னன்னு பாத்தீங்களா சாமி, இந்த தாய் அந்த பொம்மை காட்டி இந்த விளையாட்டு காட்டி நம்ம அந்த குழந்தைக்கு ஊட்டும் போது பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. பாரு பாரு நிலா பாரு நிலா பிடிச்சாரு அப்படின்னு எத்தனையோ அந்த குழந்தைக்கு சாமி அந்த நிலா காட்டி ஏமாத்துவாங்க. நிலா கொடுத்துருவோம் அதுக்கு சாப்பாடு நிலா பாரு அப்படிம்பாங்க. நிலா சோறு காட்டி சாப்பாடு வைப்பாங்க. அந்த குழந்தையும் மொத்தத்துல அந்த குழந்தைக்கு பசி ஆத்தணும் அந்த தாய், அதோட கடமை. இந்த நிலா காட்டி ஆசை காட்டி அங்க ஆசை ஆரம்பம் ஆகுது. குழந்தைக்கு ஆசை காட்டுறது எங்க நிலாவை காட்டுறது. அந்த நிலாவை காட்டி சோறு ஊட்டுறது. ஒரு மனிதர் காட்டு ஒரு ஜீவராட்சி எல்லாம் பார்த்து பாடு விளையாட்டு காட்டி சோறு ஊட்டிடுவாங்க. அந்த தாய் அந்த குழந்தைக்கு பசி ஆத்திடுவாங்க. அந்த பசி ஆத்தணுன்னு என்ன அந்த குழந்தைங்க நல்லா விளையாட ஆரம்பிச்சிடும். விளையாட இருக்கும்போது அப்புறம் சாமி பாருங்க ஒரு பொம்மை ஒன்று கொடுப்பாங்க. கொஞ்சம் ஒரு 3 மாசம் ஆச்சுன்னா கொஞ்சம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா விளையாட ஆரம்பிச்சிடும். நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ மாயை அங்கெல்லாம் உருவாகுது. மாயை எப்பயும் அந்த பொம்மை காட்டுவாங்க. இந்த பொம்மை காட்டி மாயைங்கிற போது இந்த உலகத்துல அந்த தாய் தான் விதை விதைக்கிறாங்க. இந்த பொம்மை ஆசைகள் காட்டுறது. இந்த பொம்மை பாரு அடுத்த பொம்மை பாரு எத்தனையோ விஷயங்களும் மாயைங்கிற ஒரு பந்தத்துல அந்த குழந்தை இந்த மாய உலகத்துக்கு போய் மாற்றுறது மட்டும் சாமி. அந்த குழந்தைக்கு ஒவ்வொன்றும் தாய் அப்பன் தகப்பன் தாய் தந்தை இவங்க சொந்த எல்லாமே மாயைங்கிற சாமி அந்த மனசுக்கு பதிவு பண்றாங்க. பதிவுகள் எங்க ஆகுனா அந்த மனம். அந்த மனதுக்கு பதிவு பண்ணும்போது என்ன சாமி, நீ நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும் சாமி, எல்லாம் நீ பெரிய டாக்டர் ஆக்கணும், நல்ல ஒரு வக்கீல் ஆக்கணும், போலீஸ் ஆகணும், எத்தனையோ மாயைங்கிற விஷயத்த சாமி அந்த குழந்தைக்கு சொல்லி சொல்லி அந்த மனசுக்கு அந்த இது எல்லாம் பதிவாயிடும் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைகள் பதிவாக அந்த இவங்களோட ஆசைகள் மாயைங்கிற ஒரு மனிதனோட ஆசை. அந்த ஆசையை அந்த குழந்தைக்கு நல்லா பதிவு பண்ணி வச்சிருவாங்க. அது வளர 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 என்ன சாமி, அந்த குழந்தை மாயேங்கிற உலகத்துல மனசை வச்சிருது. அந்த மனம் வச்சுன்னே அதுதான் மனப்பசி. அந்த பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இதை அடையணுமே, அப்பா சொன்னாங்க அம்மா சொன்னாங்க தாத்தா சொன்னாங்க பாட்டி சொன்னாங்க நீ நல்லா படிக்கணும், நல்ல ஒரு டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும், இது எல்லாம் நீ நல்லா நீ மார்க் எடுக்கணும், எல்லா பசங்களோட நீ நல்ல மார்க் எடுக்கணும். இந்த சாமி அந்த குழந்தைக்கு மாயைங்கிற அங்கதான் சாமி ஆரம்பமாகுது. இந்த குழந்தைக்கு மாயைங்கிற ஆரம்பமாகும் சாமி. அந்த குழந்தைய இந்த மாயைங்கிற ஒரு உலகத்துல பற்று வச்சிருது. அது பற்று வச்சுன்னு அந்த மனம் ஓட ஆரம்பிக்குது. அது கட்டுக்கு அடங்காம ஓடும். அது என்ன அது அடையணும் தான் தேடணும் சாமி. அதுதான் மனங்கிறது அந்த பசி தீரா பசி மனப்பசி. அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது நிக்கவே நிக்காது. நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, நம்ம அதை படிக்கணும் நல்லா படிக்கணும், பெரிய பெரிய வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல ஒரு வீடு கட்டணும், எத்தனையோ இந்த உலகத்துல தேவையில்லாத ஆசைகள் அந்த குழந்தைக்கு உள்ள வச்சுக்கிற மாயேங்கிற ஒரு பசி வச்சிடுறாங்க. அந்த பசியினால அந்த குழந்தை என்ன ஆகும், வளர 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 பல துன்பங்களுக்கு இன்னல்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் அந்த குழந்தை மனசு பாதிக்கப்படுது. அந்த பாதிக்கப்படும் போது அந்த குழந்தை ஒவ்வொரு இடத்துல அதனால தாக்கு பிடிக்க முடியறதில்ல.
அது வந்து என்ன ஆகும் பாதிப்பு, ஒரு பொய் சொல்ற எண்ணங்கள், ஒருத்தர் ஏமாத்தணும், எப்படியும் நம்ம அந்த இலக்கை நம்ம அடையணும், நம்ம பெரிய ஆள் ஆகணும், நம்ம கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பா அம்மா பேரை வந்து நான் காப்பாற்றணும். பேர் எப்படி சாமி காப்பாத்துறாங்கன்னு பாருங்க. எப்படியும் அந்த இலக்கை அடையணும். பெற்றவங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்த வார்த்தையே அந்த மந்திரம் மாதிரி, மாயேங்கிற ஒரு மந்திரத்தை வச்சிடுறாங்க. குழந்தைக்கு பதிவு நூல் வச்சிடுறாங்க. அந்த மாயே மந்திரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து பதிவாயிரும். அந்த இலக்கை நோக்கி அடையிற மட்டும்தான் இருக்கணும். மற்ற நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இது மாயே சொல்லி கொடுக்குறா சாமி, அந்த நல்ல விஷயங்கள் வந்து அவங்களால வந்து கற்றுக்க முடியாது. ஏன்னா இவங்க தான் வந்து மாயைங்கிறது நம்மளை வந்து அது என்ன தாக்கும், அதுதான் ஒரு கர்மாக்கள் எல்லாம் சேர்க்கறது தான் மாயை. நம்ம இந்த உலகத்துல மனசு எங்க வச்சிருந்தோம்னா, மாயைங்கிற உலகத்துல நம்ம வச்சுட்டாவே சாமி, அந்த கர்மங்கள் எங்கெங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு இலக்கை அடையும் போது யாரை ஏமாத்துறோம், யார்கிட்ட பொய் சொல்றோம், மொத்தத்துல நம்ம அந்த இலக்கை அடையணும் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து மனசுல பதிவாகும். வேற எதுவுமே எந்த சிந்தனையும் வராது. ஏன்னா சொல்லி கொடுத்த பாடம் அந்த மாதிரி பெற்றோர்கள். நம்ம இந்த உலகத்தை நல்லா வாழணும், நல்ல பணக்காரனா வாழணும், நல்ல சொகுசா வாழணும். இது எல்லாமே மாயைங்கிற ஒரு விதை வச்சுனால சாமி அந்த குழந்தைகள் வந்து அது ஓட ஆரம்பிக்குது. அது தெரியாது, மொத்தத்துல அதுக்கு தெரியாது. அது தெரியாம அது ஓட ஓட அந்த மனங்கிறது சாமி அவன் வாழ்க்கையில எல்லைக்கு அவன் அவன் கட்டத்துக்கு எந்த அளவுக்கு போறானோ சம்பாதிக்கணும், இந்த மாயங்கிறதால ஒவ்வொன்றும் கடந்து கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம எது நல்லது எது கெட்டதுன்னு அந்த சிந்தனையே வராது. நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பாடம் என்ன, தாய் தந்தைகள் நல்லா நீ வந்து படிக்கணும், மார்க் வாங்கணும், இந்த இதுதான் வந்து மாயங்கிற ஒரு விதை வச்சிருக்கிறாங்க மனசுக்கு. அதனால அந்த மனம் வந்து கட்டுக்கடங்காம ஓட ஆரம்பிக்கும். இந்த உலகத்தை நோக்கி நோக்கி அந்த இலக்கை அடையணும் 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 ஓட ஆரம்பிக்கும் போது, ஸ்கூலுக்கு போனாலும் ஒன்றாவது நல்ல மார்க் எடுக்கணும், 2ஆம் மார்க் எடுக்கலாம் அந்த குழந்தை திட்டுறது, பேசுறது, அடிக்கிறது. அப்புறம் திரும்ப அவங்களோட அந்த பையன் எப்படி எடுக்கிற, அந்த பையன் எப்படி எடுத்திருக்கிற, நீ என்ன எடுத்திருக்கிற அப்படின்னு அந்த குழந்தை திட்டுறது, பேசுறது. இது எல்லாம் அந்த குழந்தைக்கு திட்டி பேசி பேசி மாயேங்கிற நல்ல விதையை வந்து வச்சிடுறாங்க சார். அப்புறம் 2ஆவதுக்கு இதே தான், 2ஆவதுக்கு போனாலும் திரும்பி அந்த படிப்பு கடக்க கடக்க அந்த குழந்தைகள் படுற கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. இது எல்லாம் அந்த குழந்தைக்கு என்னன்னா மனசுல என்ன ஒரு ரணகலமாயிரும். நம்ம என்னதான் படிச்சாலும் நம்மளுக்கு அந்த குழந்தைக்கு படிப்பு வந்தாதான் அது வந்து படிக்க முடியும். படிக்காத குழந்தைங்க கூட போய் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாயங்கிற விஷத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது வைக்க வைக்கன்னா அதுவும் வந்து இந்த குழந்தை ஏன்னா ஒரு நல்ல நிலைக்கு அவன் அந்த குழந்தைங்களால படிக்க முடியாது. அவங்க எண்ணங்கள் பூரா என்ன இருக்குன்னா அந்த இலக்கை அடையணும், அது நல்லது எது கெட்டது எதுன்னு அந்த மனசுக்கு தெரியாது. இவங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்கோ, பெற்றவங்க எது பெற்றோர்கள் எதை கற்றுக் கொடுக்குறாங்க அதை அடையணும் மட்டும்தான் அதை யோசனை பண்ணியிருக்கோம்ல. ஆனால் அதில் பின்னால் வர எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள், நம்ம இப்போ சொல்கிற பொய், அந்த இலக்கை அடையிறதுக்கு சொல்கிற பொய்கள், எத்தனை தவறான செயல்கள், இது எல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும். அதை வந்து அடையிற குறிக்கோள் மட்டும்தான் இருக்கணும். நம்ம பெற்றோருக்கு என்ன கற்றுக் கொடுக்குறோம், நல்லா இவங்க சம்பாதிக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், மார்க் எடுத்து நல்ல பெரியவன் ஆகணும், பெரியவனாகி நீ நல்லா சம்பாரிச்சு நல்லா நம்ம வந்து வீடு கட்டணும், நல்ல ஒரு இதாக வரணும், நல்லா கற்றுக் கொடுத்துருவாங்க சாமி. இந்த டிகிரி வாங்கணும், இந்த மாயைங்கிற ஒரு பின்பத்தை தான் முதல் சாமி இந்த பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்குறத. அந்த கற்றுக் கொடுக்குறதுனால சாமி அந்த குழந்தைகளோட வாழ்க்கையை திசை மாறி போயிடும். அந்த ஆசைகள் மட்டும்தான் இருக்கும். அதை இலக்கை அடையணும், நம்ம என்ன செஞ்சாலும் சரி நம்ம அந்த இலக்கை அடிக்கணும். இலக்கை அடையும் போது நம்ம எதை செஞ்சாலும் நல்லது எது கெட்டதும் அது தெரியாது அந்த குழந்தைக்கு. இது வந்து திரும்பி அந்த குழந்தைகள் என்ன ஆகும், திரும்பி வந்து இந்த மாயைங்கிறது அப்புறம் கல்யாணத்துக்கு வேண்டியது, அப்புறம் இப்போ பெண்களை பார்க்கறது, கல்யாணம் பண்ணணும், நம்ம அப்புறம் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த குழந்தை திரும்பி அது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், ஒரு வீடு கட்டணும், சொத்து சேர்க்கணும், அப்புறம் இது எல்லாம் சேர்க்க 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 அப்புறம் கல்யாணங்கள் வரும். கல்யாணங்கள் வரும்போது அப்புறம் திரும்பி அந்த கல்யாணத்துக்கு நான் பணம் சேர்க்கணும். இது எல்லாமே சாமி இந்த குழந்தைகள் வந்து மாயை. அந்த குழந்தைக்கு வந்து அந்த மனப்பசி, அதுதான் அந்த மனங்கிறது நிற்கவே நிற்காது. அந்த பசிங்கிறது அந்த தாய் முத அந்த பால் கொடுக்குறாங்க பாச்சாமி, அதுதான் உண்மையான பசி. கருணையோட கொடுக்குறாங்க. அல்ல அந்த குழந்தைக்கு நம் குழந்தை பசிக்குதே,
அப்படின்னு என் என் குழந்தைன்னு தான் அதை நினைக்கிறாங்க இல்லையா, அது என்னதுன்னு அந்த இடத்துல அங்க மாயா உருவாகுது. அந்த தாய்க்கு தெரியாது. மாயை எங்க உருவாகுதுன்னா, எனது குழந்தை, என் பையன், இங்கிருந்து இது எனதுன்னு வரும்போது அந்த குடுக்கிற பால் கூட அந்த தாய் அந்த குழந்தைக்கு மாய உருவாயிருது. என் தாய், என் தந்தை, என் பாட்டி, என் சித்தப்பா, என் பெரியப்பா, இது எல்லாமே அந்த குழந்தை சாமி சொல்லி அந்த இதுல அந்த எண்ணத்தையே வச்சிடுறாங்க. வைக்க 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 அந்த குழந்தைக்கு மாயே மாயேன்னு எனதுன்னு வரும்போது அதுக்கு மேல சுயநலத்தையும் வச்சிடுறாங்க. சம்பாதிக்கணும், நல்லா நீ வந்து பெரிய ஆள் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இது எல்லாமே ஒரு மாயை. இந்த மாயை பசி தான் சாமி அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு வர வர என்ன அவன் கருமா சேர்க்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் பல தீய செயல்கள் ஆரம்பிக்கிறான். இதுதான் சாமி அந்த அந்த கட்டுக்கடங்காத பசி அந்த மனம். ஏன்னா அந்த மனத்துக்கு தெரியாது நம்ம செய்யறது நல்லது எது, கெட்டது எது, நம்ம என்ன அந்த சிந்திக்கிற நிலை கூட நம்ம அந்த மனத்துக்கு தெரியாது. அந்த மாயேக்குள்ள வச்ச மனம் அந்த மனசுக்கு சிந்திக்க நேரமே இருக்காது. நம்ம நம்ம செய்யறது தவறா ரைட்டா தெரியாது. நம்ம ஒருத்தருக்கு வந்து துரோகம் பண்றோமே அது தெரியாது. எதுவுமே தெரியாது அந்த குழந்தைக்கு. அதுதான் மாயை. அந்த மனங்கிறது தானே அது தாய், தந்தை, உற்றார், உறவினர்கள் எல்லாமே அந்த குழந்தைக்கு மாயைங்கிறது மட்டும்தான் அந்த மனசை வந்து வளர்த்து இருக்கிறாங்க. அந்த மனங்கிறது அந்த வளர்த்த வளர்த்து சொல்லி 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 அது பதிவுகள் ஆயிடும். அது வந்து அதுதான் மனப்பசிங்கிறது சார். இந்த மனம் வந்து நம்ம நம்ம செத்து நம்ம சாகிற வரைக்கும் இந்த மனம் இந்த உலகத்து மேலேயே தான் ஓடிட்டு இருக்கோம். கல்யாணம் பந்தம், கல்யாணம் பண்றது, இந்த நம்ம சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தை நோக்கி நம்ம அடையிறதுக்கு ஒவ்வொன்று இந்த மனம் வந்து கட்டுக்கடங்காம ஓடிடுது. அந்த கட்டுக்கடங்காம ஓடும்போது கருமாக்களை தேட ஆரம்பிச்சிடும். இந்த கருமாக்கள் பல பாவ செயல்கள், தீய செயல்கள், இது எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் சாமி அந்த தேடல் இருக்கும்போது அந்தந்த இடத்துல சாமி பல இன்னல்கள் சம்பாதிக்கணும். அந்த இன்னல்கள் எல்லாம் அந்த குழந்தை அந்த அந்த மாயங்கள் போகும்போது பல துன்பங்கள் கருமாக்கள் அனுபவிக்கணும், தண்டனையெல்லாம் அனுபவிக்கணும். இந்த மனமாகப்பட்டது சாமி. இந்த மனப்பசி அடங்கணும்னா எப்படி? இந்த மனப்பசிங்கிறது சாமி, இந்த மனங்கிறது சாமி நம்ம அந்த குழந்தைக்கு விவரம் தெரியும் போது நம்ம என்ன கற்றுக் கொடுக்கணும் தெரியுமா சாமி? இந்த மனமாகப்பட்டது இறைவான நம்ம கற்றுக் கொடுக்கணும் சாமி. இந்த உலகத்துக்கு சாமி நான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். ஆனா உனக்கு உயிர் கொடுத்த இறைவன் ஒருத்தர் இருக்கிறார் சாமி. அந்த குழந்தைக்கு தந்தை சொல்லி கொடுத்து, ரெண்டாவது இறைவனை தான் நம்ம காட்டணும். அந்த மனம் அந்த குழந்தைக்கு எப்படி கொண்டு போய் வைக்கணும்னா, அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குறது இறைவன் மேல கொண்டு போய் அந்த மனசை வைக்கணும். மனசு வைக்கிற மாதிரி கற்றுக் கொடுக்கணும். இவங்க கற்றுக் கொடுக்கறது பெரியப்பா, சித்தப்பா, பாட்டி. இந்த வந்து அந்த குழந்தைக்கு வந்து கருமா பந்தம் தான் அங்க வந்து உருவாகுது. அதே வந்து இறைவா உனக்கு உயிர் கொடுத்த கடவுள் அந்த தாய்க்கு தெரியறதில்ல. இந்த மாயைங்கிற அந்த தாயும் அந்த மாயக்குள்ளதான் இருக்கிறார். இந்த மாயை இருக்கிறதுனால சாமி அந்த தாய்க்கு தெரியாம இந்த மாயங்கிறத மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். அந்த மனமாகப்பட்டது இறைவான்னு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும்னா சாமி, அந்த இறைவன் நோக்கி கும்பிடு. நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த தியானத்துல நம்ம சொல்ல சொல்ல அந்த ஒரு நல்ல நல்ல விஷயங்களும் அந்த குழந்தைக்கு சொல்லி ஒரு இறைவன் பாட்டு, சாமி பாட்டு, நம்ம பாட்டு நம்ம சொல்லி கொடுக்கணும். அந்த இறைவனோட மந்திரம் இது எல்லாமே அந்த தாய் அந்த மனம் வந்து இறைவன் கட்டுக்கொண்டு போய் நம்ம ஒப்படைச்சிருக்கணும் அந்த குழந்தைய. அந்த ஒப்படைச்சிட்டுனா அந்த இறைவன் மனம் வந்து அந்த குழந்தை வந்து மனம் வந்து இறைவன் மேல வச்சிடும். அந்த இறைவன் மேல வச்சுட்டாவே அந்த இறைவன் அந்த குழந்தை வந்து கர்மா பந்தத்துல இருந்து எல்லாமே அந்த குழந்தைய வந்து அவர் பார்த்துக்குவார். நீங்க இந்த கருவுல இருந்து நீங்க கொண்டு வந்த தாய், இந்த கடமை இருக்குது. இந்த கடமை உயிர் கொடுத்த இறைவன் மேல கொண்டு அந்த மனசை வைக்க நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டோம்னா சாமி, கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைக்கு வந்து மாயைங்கிறது வந்து தெரியாது. அது இறைவன் வந்து அந்த மாயப்பற்ற அறுத்துருவார். அந்த மாயப்பற்ற அறுத்துட்டா அது நல்லது எது, கெட்டது எது, அந்த குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு நல்ல பிரகாசமா இந்த உலகத்து வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். ஆனா அந்த குழந்தை வளர்ந்தோன்னு சாமி ஒரு நம்ம ஸ்கூலுக்கு அஞ்சு வயசானா கொண்டு ஸ்கூலுக்கு சேர்த்துவோம். அது வந்து குரு கல்வின்னு அப்பெல்லாம் இருக்கும் சாமி. குரு கல்வி. இப்போ வந்து அந்த குரு கல்வியில சாமி வந்து இறைவன் யாரு,
நம்ம கல்வின்னு என்ன, நம்ம உடற்பயிற்சின்னு என்ன, இதெல்லாம் அந்த குரு கல்வியில் வந்து நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. தியானம், தியானம்னா என்ன, அந்த பாடம், அந்த தியானத்தோட பாடம் என்ன, அந்த பாடத்துல இறைவன் யாரு, நம்ம மனசு வந்து குரு கல்வியில சாமி மனம் வந்து நல்லதுக்கு வந்து ஞான பாடத்தை கொடுப்பாங்க. அந்த ஞான பாடத்தை நல்ல ஒழுக்கத்தையும் நம்ம இந்த பிறப்போட அம்சத்தையெல்லாம் என்ன ஏதுன்னா அந்த குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு பாடம் எடுத்து இந்த மனமாகப்பட்டது இறைவன் நோக்கி வைப்பாங்க சாமி. அப்புறம் தர்மம் என்ன, நம்ம எப்படி இருக்கணும், இந்த உலகத்துல எப்படி வாழணும், இது எல்லாமே அந்த குரு வந்து நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம வில்வித்த உடல் பயிற்சி, இது எல்லாம் அந்த குரு வந்து இந்த உலகத்துக்கு இந்த நல்ல சிறந்த மாணவனா இந்த மாயைக்கு தகுந்த மாதிரி நம்ம கடமைகள் என்ன, பற்றற்ற வாழ்க்கை என்ன, இந்த மனம் வந்து சாமி நம்ம ஞான வழியில குரு கல்வி, ஞான கல்வி கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து ஞானத்தால அந்த மனதை வந்து அடக்க முடியும். தியானத்தால ஒரு நிலை கழித்து இந்த மனம் வந்து அடங்கணும். இந்த மனம் அடங்கலைன்னா சாமி இது வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. இந்த மனப்பசிங்கப்பா, இதுதான் வந்து தேடல். மனப்பசிங்கிறது கட்டுக்கடங்காம ஓடிட்டு இருக்கு இந்த மனம். இந்த மனம் கட்டுக்கடங்கிறதுனா சாமி தியானம். இறைவன் யார், இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்து தியானத்துல உட்கார வச்சோம்னா சாமி இந்த குழந்தை வந்து கர்மாக்களை சேர்க்காது, பல பாவத்துல இன்னலுக்கு ஆளாகாது, எந்த இடத்துல அந்த குழந்தை பாதிக்காது, அந்த குழந்தையோட மனம் வந்து பாதிக்காது. இது எல்லாமே செய்யறது யாருன்னா பெற்றவங்களை தான், பெற்றோர்கள் தான், தாய் தந்தை, இவங்க தான் இந்த காரணமே. இவங்க சொல்லி கொடுத்தது எல்லாமே இந்த உலகத்துக்கு மாயை. அந்த மாயைகள் சொல்லி கொடுத்தோம்னா அந்த குழந்தை வந்து பல இன்னலுக்கு தற்கொலைக்கு இது எல்லாமே தூண்டி விடுவது தாய் தந்தை. இதுதான் மனப்பசி சாமி. இந்த மனப்பசி நம்ம அடக்கணும். அடக்கினாதான் நான் யாருன்னு உணர முடியும். இல்லைன்னா இந்த மனப்பசினால இந்த உலகத்தை நேசிக்க நம்ம வச்சுட்டோம்னா அந்த குழந்தை வந்து அதனோட வாழ்க்கையே ரொம்ப இந்த வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். பாவம் கருமங்கிறது கடைசியில் பார்த்தீங்கன்னா மிஞ்சம் ஒண்ணுமே இருக்காது. அப்புறம் மரண பயம், இது எல்லாமே சாமி தாய் தந்தை தாய் தந்தையை அந்த குழந்தைக்கு மாயைங்கிற இதை வந்து கற்றுக் கொடுக்காதீங்க சாமி. இந்த மனம் வந்து அந்த குழந்தைய மனத்தை கொண்டு போய் இந்த மாயை காட்டி கொடுக்காதீங்க. தெய்வத்துக்கு மேல வைக்க சொல்லுங்க. அந்த தெய்வத்து மேல நம்மளுக்கு உயிர் கொடுத்தவனுக்கு உயிர் கொடுத்த தெய்வம் அந்த கடவுள் தான்ப்பா. அந்த கடவுள் வழி காட்டுங்க. அந்த கடவுள் வழி காட்டணும்னா அந்த கடவுளோட இதெல்லாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா சாமி அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு தெய்வீக குழந்தையா அந்த உலகத்துல வாழும். பிறருக்கு நல்லாம எல்லாத்தையும் சொல்லி கொடுங்க சாமி. இப்போ வந்து சாமி உங்களுக்கு வந்து மனங்கிறது என்ன, அந்த மனங்கிற ஆற்றல் என்ன, எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகுது, இது வந்து மனப்பயிற்சி சாமி. அடுத்தது சாமி உங்களுக்கு அடுத்த வீடியோல சாமி வயிற்று பசி, இன்னும் உடல் பசி 2 இருக்கு சாமி. அடுத்த வீடியோல உங்களுக்கு சாமி இன்னும் உங்களுக்கு நல்லா தெளிவு வைக்கிறேன் சாமி. இந்த மனமாகப்பட்டது என்னென்ன ஆகும், என்னென்ன செய்யணும், இந்த மாயனால எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு கர்மாக்களை சேர்க்கும், எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகும், சிம்பிளா நம்ம உங்களுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்கோம் சாமி. மனங்கிறது என்ன ஆகும், தாய் தந்தை தான் இதுக்கு எல்லாமே இந்த மனத்தை கெடுக்கிறது தாய் தந்தை. இவங்களதான் அந்த மாயை காட்டி தாய் தந்தை வளர்க்க நம்ம இந்த குழந்தை வளர மாயே தான் நம்ம காட்டணும். அந்த மாயை காட்டினால அந்த குழந்தை படுற பாடுகள், கருமாக்கள், பல தொந்தரவுகள், இது எல்லாமே பெற்றோர்கள் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. இதுதான் சாமி உங்களுக்கு நீ கொடுக்கணும். இன்னும் அடுத்த வீடியோ உங்களுக்கு போறோம் சாமி. ஓம் சக்தி ஆதிவராசக்தி தாயே தவம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.